Hello students, I am Ramanan. In the video, class 12, exercise 5.1, sum number 12 pakaporo. Sum of asigran. If the equation 3x square plus 3 minus p of xy plus 9y square minus 2px is equal to 8pq represents a circle, find p and q, also determine the center and the radius of the circle. In the sum work out pandrathu namakitta or condition irukku. Page number 174 la, the equation x square plus y square plus 2gx plus 2fy plus c is equal to 0 is a second degree equation in x and y possessing the following characteristics. It is a second degree equation in x and y. Coefficient of x square is equal to coefficient of y square, whereas it is not is equal to 0. Coefficient of xy is equal to 0. Ippa in the sum work out pandrathukku nama indha rendu condition use panna porom. Okay. மறக்காம இந்த சம்முக்கு கீழே இந்த இல்லஸ்ட்ரேஷன் பார்ட்டை எழுதிக்கோங்க இன்க்ளூடிங் பேஜ் நம்பர் பேஜ் 174ல ஹெட்டிங் 2க்கு கீழே இருக்கு ஓகே மறக்காம எழுதிக்கோங்க இது ஏன்னா ரிவிஷன் பண்ணும்போது இந்த வர்க்கை நாம எப்படி செஞ்சோங்கிறது மறந்துடும் அதனால ரிவிஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ரைட் ஈக்குவேஷன் எழுதிடலாம் 3x ஸ்கொயர் பிளஸ் 3 மைனஸ் பி இன்ட்டு xy plus q y square minus 2px is equal to 8pq. Okay. The condition number is for a second degree. For a second degree. For a second degree equation to represent a circle, coefficient of x square is equal to coefficient of y square. Therefore, coefficient of x square in 3. Round money kaamikiren 3. Coefficient of y square in q. Therefore, 3 is equal to q. One value kadachicha. Avanga ketadhu enna? P and q oda value ketirukanga. Okay. Adutha second and third condition nam enna paathom? Coefficient of xy is equal to 0. Coefficient of xy enna inga? xy is equal to, I mean coefficient of xy into the round money kaamikiren, sorry, underline money kaamikiren, 3 minus p, yeah. So, xy oda value 0 na, x oda coefficient na 3 minus p is equal to 0. Therefore, p oda value 3 da. Okay, kandupidichaachi. Sum la kuduthirukra equation ku nama equation 1 vechukalam. Substituting the values of p and q in 1. Equation 1. Ipa 3x square plus 3 minus 3 xy plus 3y square minus 2 into 3 into x is equal to 8 into 3 into 3. So, in the term entire enna vaidum 0 vaidum. So, 3x square plus 3y square minus 6x is equal to 8 3s are 24, 24 into 3, 72. Okay. Now, 72 in the back on this na, the equation becomes 3x square plus 3y square minus 6x minus 72 is equal to 0. All are in the multiple of 3. So, dividing both sides by 3, we get x square plus y square minus 2x minus 24 equal to 0. இப்ப என்ன பண்ணணும்? உங்க குவெஸ்சன்ல பாருங்க. சென்டர் கேட்டிருக்காங்க, ரேடியஸ் கேட்டிருக்காங்க, சர்க்கிள் கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம மைனஸ் ஜி கமா மைனஸ் எஃப் சென்டரா வச்சு இருந்த ரேடியஸ் ஈக்குவேஷன் ஆஃப் த சர்க்கிள் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் பிளஸ் 2gx பிளஸ் 2fy பிளஸ் சி இஸ் ஈக்குவல் டு 0 அப்படிங்கிற ஈக்குவேஷனோட இப்ப நம்ம ஃபைனலா கண்டுபிடிச்சிருக்க இந்த ஈக்குவேஷனை கம்பேர் பண்ணோம்னா தனித்தனி வேல்யூஸ் லைக் ஜி எஃப் சி கண்டுபிடிச்சிடலாம் வழக்கம் போல அந்த ரேடியஸ் வேல்யூ போட்டு சம்ம முடிச்சிடலாம் நம்ம செய்ய போறதை சொல்றேன் அதை தான் செய்ய போறோம் ஓகே இப்ப நமக்கு தெரியும்
ஜெனரல் ஈக்குவேஷன் வித் சென்டர் ஜி கமா மைனஸ் எஃப் அப்படி இருந்ததுன்னா என்னவா இருக்கும், எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் பிளஸ் டூ ஜி எக்ஸ் பிளஸ் டூ எஃப் ஒய் பிளஸ் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இந்த ஈக்குவேஷனை கம்பேர் பண்ண போறோம். ஓகே, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர். ஓகே, பை கம்பேரிங் டூ ஜி எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டூ எக்ஸ். ஓகே, எக்ஸ் இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜியோட வேல்யூ மைனஸ் ஒன், ஒரு வேல்யூ கிடைச்சிருச்சு. அண்ட் இங்க எஃப் டேர்மே இல்லை, தேர்ஃபார் எஃப் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. அண்ட் சியோட வேல்யூ மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர். இப்போ நமக்கு ரேடியஸ் கண்டுபிடிக்க போறோம். ரேடியஸ் ஆர் இஸ் ஈக்குவல் டு, நம்ம ஃபார்முலா தெரியும், ஜி ஸ்கொயர் மைனஸ் சாரி பிளஸ் எஃப் ஸ்கொயர் மைனஸ் சி இல்லையா. நமக்கு சென்டர் என்ன, இப்போ ஒன் கமா ஜீரோ ஆயிரும். ஏன் ஒன் கமா ஜீரோ ஆகுதுன்னா மைனஸ் ஜி கமா மைனஸ் எஃப் இல்லையா, ஜியோட வேலை நமக்கு என்னது மைனஸ் இருக்கு. அப்போ இங்கே என்ன ஆயிடும், ஒன் ஆயிடும் ஜீரோ ஆயிடும். இந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா போடுங்க. ஜி ஸ்கொயரோட வேல்யூ ஒன் ஸ்கொயர் ஜீரோ மைனஸ் ஆஃப் மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர். இங்கே பாருங்க, இந்த அண்டர்லைன் பண்ணப்போம். ஸோ த ஆன்சர் இஸ் ஒன் பிளஸ் டுவெண்ட்டி ஃபோர் வேர் இட் இஸ் ரூட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் ரேடியஸ் இஸ் ஈக்குவல் டு ஃபைவ். ஸோ அவங்க என்ன கேட்டாங்க, சென்டர் ரேடியஸ் கேட்டாங்களா, சென்டர் கண்டுபிடிச்சிட்டோமா, ரேடியஸ் ஆர் இஸ் ஈக்குவல் டு ஃபைவ். ஸோ திஸ் ஆர் ஆல் த ரெக்கவர்ட் வேல்யூஸ். ஓகே, மோஸ்ட் சிம்பிளஸ்ட் சம், பட் இது வந்து ஒரு த்ரீ மார்க்ல கேட்குற அளவுக்கு ஒர்த்தான சம் இது, த்ரீ ஆர் ஃபைவ். ஓகே, நான் சொல்லிக் கொடுத்த சம் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.